வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் குட்டி கதைகளை பற்றி தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது குள்ளநரியின் தந்திரமான கதையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஊரில் ஒரு குள்ளநரி வாழ்ந்து வந்தது. அந்த குள்ளநரிக்கு புலி போல் ஆக வேண்டும் என்ற ஆசை கொண்டது. அதனால் அது ஒரு வண்ணம் பூசுபவனிடம் சென்றது. தனக்கு வண்ணம் பூசும்படி கேட்டது. சரி, நானும் என்று சொல்லி அதற்கு மற்றொரு நரி, நீயும் வண்ணம் பூசிக்கொண்டு புலியைப் போன்று வேடமணிந்தால் புலியாக மாறிவிடுவாய் என்று கூறியது. அதற்கு நரி வண்ணம் பூசுபவனிடம் சொன்னது, எனக்கும் வண்ணம் பூசி நரியைப் போல் நானும் ஆக வேண்டும் என்று கூறியது. அதன்படி அவனும் நரிக்கு வண்ணத்தை பூசிவிட்டு நரியை புலி போல் ஆக்கிவிட்டான். அந்த நரி பார்ப்பதற்கு புலியைப் போல் தோற்றம் கொண்டிருந்தது. அந்த நரி, இனிமேல் எல்லோரும் நிச்சயம் என்னை பார்த்து பயப்படுவார்கள் என்று சிரித்துக்கொண்டே அந்த சத்தத்தை கேட்டு மற்ற எல்லா விலங்குகளும் ஓடி வந்தன. மற்ற விலங்குகள் நரியை பார்த்து ஆச்சரியப்பட்டது. ஆனால் சிறிது நேரத்தில் பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பித்தது. அந்த மழையில் நனைந்த நரியின் வேஷம் அனைத்தும் கலைந்தே போயிற்று. அந்த நரி மீண்டும் பழைய நிலைக்கே வந்தது. இதை பார்த்து அந்த நரியின் பழைய நிலைமைக்கே வரத் தொடங்கியது. அதை பார்த்து அங்கு இருந்த நரிகள் எல்லாம் பழைய நிலையை கண்டு சிரிக்கத் தொடங்கின. இதை பார்த்த மற்ற எல்லா விலங்குகளும் ஏளனமாக சிரித்தது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட விஷயம், நாம் நாமாக இருப்பதே என்றும் நமக்கு நன்மை பயக்கும். மற்றவர்களுக்காக நம்முடைய குணங்களை எப்பொழுதும் மாற்றிக்கொள்ள வேண்டாம் என்பதே இக்கதையின் விளக்கமாகும். எப்பொழுதும் நாம் நாமாகவே இருப்பது என்றுமே நமக்கு ஒரு கம்பீரமான தோற்றத்தை அளிக்கும் என்பதே இக்கதையின் நீதியாகும். இக்கதையின் நீதியை நீங்களும் புரிந்து கொண்டு உங்கள் குழந்தைக்கும் சொல்லுங்கள். எப்பொழுதும் மற்றவர்களைப் போல் வாழ வேண்டும் என்கின்ற ஆசை எப்பொழுதும் கொள்ளாதீர்கள். எப்பொழுதும் நாம் நாமாக இருப்பதே நன்மை பயக்கும் என்பது இக்கதையின் விளக்கமாகும். இந்த பதிவில் நாம் பார்த்தது நரியின் கதையை பற்றி பார்த்தோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி. நாளை நாம் இன்னும் பல அரிய குட்டி குட்டி கதைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.